Hello students, today we discuss about questions based upon molecular orbital theory. First one, the molecular orbital theory points note panikenga. Just like electrons of atoms are present in atomic orbital, electrons of molecule are present in molecular orbital. Present aayirukku. Molecular orbital are formed by the combination of atomic orbital of nearly equal energies. The number of molecular orbital formed is equal to the number of combining atomic orbitals. Filling of electrons in various molecular orbital takes place according to the alpha principle, alpha Pauling and Hund's rule. Okay, ipo nam in the points one ungalku explain pandren paarenga. Ipo oxygen, for example, oxygen atom eduthukalam. Oxygen la number of electrons ennadu, number of electrons vandu oxygen la 8. ओके इत एलक्ट्रांस आटम इतना एट एलक्ट्रांस अटोमिक आरबिटल नम्बर फिल पड़ो एपी आरबिटल एलक्ट्रानिक कॉन्फ़िगरेशन एपी एल वन एस टू अकॉर्डिंग टू इंक्रीसिंग ऑर्डर ऑफ एनर्जी लेवल फिल पड़ो वन एस टू टू एस टू टू पी फोर ओके इप्डा नम्बर फिल पड़ो आटम एंग मालिक्यूल्स पार्कबूद होमो होमो न्यूक्लियर डायटॉमिक मालिक्यूल एटोम अब टू ऑक्सीजन वो कंपेन आगे इन ऑक्सीजन एलक्ट्रॉन्स फिल ऑर्बिटल फर्स्ट एलेंगे इन वन एस टू एस टू इत पी वो एक्स वाई जेड अभी प्रिचल तनि तनि ऑर्बिटल थ्री ऑर्बिटल्स P, 2px, 2py and 2pz. Okay, இப்ப இது one atom தொடைய orbitals. அதை மறி another orbital எடுத்துக்கலாம். 1s, 2s, 2px, 2py and 2pz. Okay, இப்ப இந்த two atomic orbitals வந்து combine ஆகி உங்களுக்கு வந்து molecular orbital கொடுக்கும் எத்தனை atomic orbital combine ஆகுதோ அத்தனை molecular orbital கிடைக்கும் ஓகேயா இப்போ 1s and 1s வந்து combine ஆகும் பொழுது நமக்கு என்ன இது two types of orbitals கொடுக்கும் ஒன்னு bonding orbital another one வந்து antibonding orbital bonding orbital உடைய energy level பாத்தீங்கன்னா compare to the antibonding orbital உட compare பண்ணும் பொழுது lower in energy ஆ இருக்கும் ஓகே இந்த சிக்மா 1s அதாவது 1s and 1s வந்து மாலிக்குலர் ஆர்பிட்டல் ஃபார்ம் பண்ணும் பொழுது சிக்மா 1s and சிக்மா ஸ்டார் 1s ஆர்பிட்டல் கொடுக்கும் டு டைப்ஸ் ஆஃப் ஆர்பிட்டல்ஸ் டு அட்டாமிக் ஆர்பிட்டல்ஸ் டு மாலிக்குலர் ஆர்பிட்டல்ஸ் கொடுக்கும் ஓகேயா இது பாண்டிங் ஆர்பிட்டல் பாண்டிங் மாலிக்குலர் ஆர்பிட்டல் இது வந்து ஆன்டி பாண்டிங் antibonding molecular orbital okay adhe madri inda 2s orbital 2s orbital combine aagumbodhu namakku edhu kodukum inge vandu 2s two type of orbitals sigma 2s and sigma star 2s orbital kodukum adhe mari px px orbital idu vandu nama vandu z vandu primary axis principal axis na eduthukitom z axis idu rendu namakku vandu eppadi pi orbital la form pannum okay ya ipo 2px pathinga na pi 2px pi star 2px ஆர்பிட்டல கொடுக்கும் ஓகே அதே மாதிரி 2py எடுத்தீங்கனா பை 2py ஆர்பிட்டல் இது பாண்டிங் பை ஸ்டார் 2py ஆர்பிட்டல் கொடுக்கும் அதே மாதிரி இங்க என்ன இது வந்து பிரைமரி ஆக்சிஸ்ங்கிறதுனால சிக்மா பாண்ட் கொடுக்கும் ஓகேயா இப்போ சிக்மா 2pz சிக்மா ஸ்டார் 2p जेट ओके नम्बर ऑक्सीजन पार्कबूद इत एनर्जी लेवल पाती पै आर्बिटलसोड़े एनर्जी विड़ उ सिक्मा टू पी जेट एनर्जी वो रोम कमिया ओके नम्बर अरेंज पड़ो इनक्रीसिंग आर्डर अरेंज पड़ोना सिक्मा मॉलिक्युलर आर्बिटल्स अरेंज पड़ रहा सिक्मा 1s सिक्मा स्टार 2s सिक्मा 2s सिक्मा स्टार 2s then sigma 2pz
then see pi to px equal adha idu rendu equal energy ah irukum pi to py okay and then pi star to px equal pi star to py okay and then sigma star to pz okay idu na increasing order la irukku okay idu vandu increasing order la note pandrom ओके आर्डर फॉर ऑक्सीजन मॉलिक्यूल डायट इत नार्मल इनक्रीसिंग आर्डर ऑफ मॉलिक्यूलर ऑर्बिटल इंब इत फिल पड़े वो एटॉमिक ऑर्बिटल नंबर ऑफ इलेक्ट्रॉन्स वो एट अब मॉलिक्यूलर ऑर्बिटल नंबर ऑफ इलेक्ट्रॉन्स वो 16 नम्बर फिल पड़नों ओके अब फिल पड़ रहा अकॉर्डिंग टू हंस रूल अल्फा प्रिंसिपल पाउलिंग एक्सक्लूशन प्रिंसिपल कंबाइन पड़ी नम्बर फिल पड़ रहा लोअर एनर्जी लेवल कंप्लीट पड़ी नेक्स्ट हायर एनर्जी लेवल को போகணும் எஸ் ஆர்பிட்டல்ல மேக்ஸिमम 2 எலக்ட்ரான்ஸ் இருக்கும் அப்ப இங்க 2 எலக்ட்ரான் ஃபில் பண்றீங்க நெக்ஸ்ட் இங்க 2 எலக்ட்ரான் 2 2 இங்க எத்தனை ஆயிச்சு 8 ஆயிச்சு 10 ஆயிருச்சு 11 12 13 14 ஆயிச்சு இப்போ 16 14 15 16 2 எலக்ட்ரான்ஸ் போடணும் இது ரெண்டும் சேம் எனர்ஜி லெவல்னால ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபில் ஆயிட்டு அதுக்கு அப்புறம் தான் பேரிங் நடக்கும் இப்போ ஹாஃப் ஃபில் ஆகும் போதே நமக்கு வந்து இது வந்து 16 எலக்ட்ரான் நம்ம ஃபில் பண்ணியாச்சு ஓகேயா இப்போ இதுதான் எலக்ட்ரான் மாலிக்குலர் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஃபார் ஆக்சிஜன் மாலிக்குல் ஓகேயா இப்போ இதுல நம்பர் ஆஃப் இது பாண்ட் ஆர்டர் பாத்தீங்கன்னா பாண்ட் ஆர்டர் இஸ் ஹாஃப் ஆஃப் த difference between number of bonding electrons minus number of anti bonding electrons ipo idile bonding electrons ethana irukpaanga 1 2 3 4 5 6 7 8 9 10 10 irukudu okay ya half potukvinga inge 10 bonding electrons anti bonding electrons 1 2 3 4 5 6 இருக்குது ஓகேயா அப்ப இங்க வந்து 4 by 2 வருது பட் 2 2 தான் ஆக்ஸிஜனுக்கு பாண்ட் ஆர்டர் வந்து 2 ஓகேயா இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்ஸிஜனுக்கு வந்து நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 16 இருந்தாலும் இது வந்து பாரா மேக்னெடிக் இன் நேச்சர் ஏன் அப்படினா இதுல இந்த ஸ்டாண்டி பாண்டிங் பை ஆர்பிட்டல்ல அன்பேர்ட் எலக்ட்ரான் 2 அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் இருக்குிறதுனால இது வந்து பாரா மேக்னெடிக் இன் நேச்சர் ஓகேயா இப்போ நம்ம இது வந்து ஆக்ஸிஜன் ஆக்சிஜன் மாலிக்குலோடைய அயான் கேட்டயான் இதோடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தோன்னா இது ஒரு எலக்ட்ரான் வந்து லெஸ்ஸாக இருக்கும் அப்போ நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன 16 - 1 15 இருக்கணும் 15 இருக்கணும் இதில் எலக்ட்ரான்ஸ் நம்ம ஃபில் பண்ணும் பொழுது இந்த எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம் அப்படி இருந்தால் 1 எலக்ட்ரான் அன்பேர்ட் எலக்ட்ரான் இருக்கிறதுனால இந்த அயானும் நமக்கு பேரா மேக்னெட்டிக்காக இருக்கும் ஓகேயா இது ஆக்சிஜன் மாலிக்குலும் பேரா மேக்னெட்டிக் ஆக்சிஜனும் பேரா மேக்னெட்டிக் ஏன்னா டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் அன்பேர்ட் எலக்ட்ரான் ஓகேயா அதே மாதிரி பெராக்சைடு அயான் எடுத்துக்கங்க பெராக்சைடு அயான் எடுத்தீங்கன்னா இது வந்து சூப்பர் ஆக்சைடு அயான் ஓகேயா சூப்பர் ஆக்சைடு அயான் எடுத்தீங்கன்னா 1 எலக்ட்ரான் நம்ம ஆட் பண்ண போகிறோம் இப்போ 1 எலக்ட்ரான் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு இந்த ஆர்பிட்டாலில் வந்து இந்த ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டாலில் நம்ம ஆட் பண்ணுவோம் ஓகேயா 1 எலக்ட்ரான் ஆட் பண்ணால் 17 எலக்ட்ரான் டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 17 வரும் அப்போ 1 இங்கே பேரிங் நடத்துகிறோம் 1 அன்பேர்ட் எலக்ட்ரான் கிடைக்கும் இந்த 1 அன்பேர்ட் எலக்ட்ரான் இருக்கிறதுனால இதுவும் வந்து பேரா மேக்னெட்டிக் இன் நேச்சர் ஓகேயா இதுவே வந்து ஆக்சிஜனுடைய சூப்பர் ஆக்சை வந்து பெராக்சைடு எடுத்துக்கோங்க ஓகேயா பெராக்சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 2 எலக்ட்ரான் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து உங்களுக்கு 18 வருது அப்போ 2 எலக்ட்ரான் 16 இது வரைக்கும் நமக்கு 16 இருக்குது இதில் 2 எலக்ட்ரான்ஸ் ஆட் பண்ண போகிறோம் இங்கே ஒன்று இங்கே ஒன்று ஆட் பண்ணிடுவோம் அப்போ பேரிங் நடந்துருது இங்கே வந்து அன்பேர்டு எலக்ட்ரான் கிடையாது அன்பேர்டு எலக்ட்ரான் இல்லாதனால இது வந்து டயா மேக்னெட்டிக் ஓகேயா டயா மேக்னெட்டிக் இன் நேச்சர் ஓகேயா இப்போ பாண்ட் ஆர்டர் பார்த்தோம்னா இதில் பாண்ட் ஆர்டர் வந்து ஆக்சிஜனுக்கு பாருங்கள் இந்த ஆக்சிஜன் ப்ளஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ப்ளஸ்ஸுடைய பாண்ட் ஆர்டர் பார்த்தோன்னா ஹாஃப் பாண்டிங் நம்பர் ஆஃப் பாண்டிங் எலக்ட்ரான் வந்து நமக்கு வந்து 10 தான் இருக்கும் ஏன்னா நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணுற எலக்ட்ரான் ஆன்டிபாண்டிங் எலக்ட்ரான் தான் 1 மைனஸ் ஆகும் அப்போ இப்போ அந்த 6ல 1 வந்து ரெடியூஸ் பண்ணோம்னா 5 எலக்ட்ரான்ஸ் இப்போ இது பண்ணும்பொழுது 5/2 வரும் 5/2னா 2.5 இதோடைய பாண்ட் ஆர்டர் வந்து 2.5 நெக்ஸ்ட்டு ஆக்சிஜன் 2 மை இது ஓ 2 மைனஸ் சூப்பர் ஆக்சைடு பார்த்தோன்னா நமக்கு வந்து
இங்க வந்து 10 எலக்ட்ரான்ஸ் பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் வந்து ஆல்ரெடி ஆக்சிஜன் மாலிகுல்ல இருக்குிறது தான் இப்போ வந்து ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான்ல ஒரு எலக்ட்ரான் எக்ஸஸா இருக்குது அப்ப எக்ஸஸா இருக்கும் பொழுது ஒரு 6 plus 1 7 போட்டுக்குவீங்க ஓகேயா 7 அப்ப இங்க என்ன வரும் 3/2 3/2 1.5 ஓகேயா அதே மாதிரி இங்க வந்து O2 2 minus peroxide எடுத்துக்கறோம் இந்த peroxideல நமக்கு 2 எலக்ட்ரான்ஸ் ஜாயின் பண்ணிருப்போம் 2 எலக்ட்ரான்ஸ் ஆன்டி பாண்டிங்ல சேர்த்து இன்குளூட் பண்ணிக்கணும் அப்ப இங்க 10 நார்மலா பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் வந்து 10 தான் இருக்குது ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் தான் இது 2 பிளஸ் பண்ணிக்கணும் அப்ப 8 ஓகேயா அப்ப 2/2 1 ஓகேயா இப்போ பாண்ட் ஆர்டர் பாத்தீங்கன்னா நீங்க எப்படி இன்கிரீஸ் ஆயிருக்கு ஆர்டர் பாத்தீங்கன்னா ஆக்ஸிஜன் மாலிகுலுக்கு அண்ட் அயானுக்கும் பாத்தீங்கன்னா ஆக்ஸிஜனுக்கு வந்து 2 அப்ப இது வந்து ஆக்ஸிஜன் பிளஸ் O2 பிளஸ் வந்து நமக்கு வந்து பாண்ட் ஆர்டர் வந்து 2.5 தென் ஆக்ஸிஜன் ஆக்ஸிஜனுக்கு 2 ஓகேயா தென் O2 minus O2 minus வந்து நமக்கு bond order பார்த்தீங்கன்னா 1.5 ஓகேயா then O2 2 minus க்கு 1 இதுதான் bond order bond order வந்து increase ஆக bond enthalpy increase ஆகும் bond energy increase ஆகும் ஓகேயா அப்ப bond length வந்து decrease ஆகும் ஓகேயா அத நோட் பண்ணிக்கங்க இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் ஓகே இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா நெக்ஸ்ட் நைட்ரஜன் மாலிகுல் எடுத்துக்கலாம் ஓகேயா நைட்ரஜன் இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா நம்ம இதில் வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட் பார்த்தோன்னே இதில் வந்து நம்ம 2PZ அது ஆக்சிஜன் வந்து நைட்ரஜன் போரான் அண்ட் கார்பன் கார்பன் இந்த மாலிகுல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அதாவது 2PZ சிக்மா 2PZ உடைய எனர்ஜி லெவல் பார்த்தீங்கன்னா இதோட எனர்ஜி லெவலை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அதனால் இதை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும் ஓகேயா இந்த இதுக்கு நைட்ரஜன் இந்த மூணு மாலிகுல்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இதை இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதுவீங்க இந்த ஆர்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஓகேயா இப்போ நம்ம அதை வந்து பார்க்கலாம் இப்போ நைட்ரஜன் ஆட்டம் நைட்ரஜனில் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எத்தனை நைட்ரஜன் ஆட்டத்தில் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 7 எலக்ட்ரான்ஸ் இருக்குது இதனுடைய அட்டாமிக் ஆர்பிட்டால்ஸ் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தோன்னா 1s2 2s2 2p3 ஓகேயா அப்போ இது வந்து அட்டாமிக் அந்த ஆர்பிட்டால்ஸில் எலக்ட்ரான்ஸ் ஃபில் ஆகிருக்கு இப்போ மாலிகுல் பார்த்தீங்கன்னா மாலிகுலர் ஆர்பிட்டாலில் நம்ம ஃபில் பண்ணணும் இப்போ ஆட்டம் வந்து 2 ஆட்டம்ஸ் எடுத்துக்கோங்களேன் நைட்ரஜன் நைட்ரஜனுக்கு 1s2 ஆர்பிட்டால்ஸ் மட்டும் எழுதுங்க 2px 2py 2pz ஓகேயா இப்படி எழுதிக்கோங்க இப்போ அதே மாதிரி நைட்ரஜனும் இன்னொரு நைட்ரஜன் 1s 2s 2px 2py 2pz ஓகேயா இப்போ இது ரெண்டும் சேர்ந்து கம்பைன் ஆகி நமக்கு வந்து மாலிகுலர் ஆர்பிட்டால் கொடுக்குது 2 அட்டாமிக் ஆர்பிட்டால் சேர்ந்து நமக்கு 2 மாலிகுலர் ஆர்பிட்டால் சிக்மா 1s சிக்மா ஸ்டார் ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டால் இதே மாதிரி சிக்மா 2s சிக்மா ஸ்டார் 2s ஓகேயா இங்கே பை இது வந்து எக்ஸும் ஒய்யும் பை ஆர்பிட்டால்ஸ் கொடுக்கும் இது வந்து பிரின்சிபல் ஆக்சிஸ் ஓகேயா பை 2px பை ஸ்டார் 2px ஓகேயா இது பை 2py பை ஸ்டார் 2py இங்கே சிக்மா இது வந்து வந்து பிரின்சிபல் ஆக்சிஸ்னால சிக்மா 2pz சிக்மா ஸ்டார் 2pz ஓகேயா இப்போ பாண்டிங் ஆன்டி பாண்டிங் ஆர்பிட்டால்ஸ் வந்துருச்சு இப்போ அப்போ எனர்ஜி இன்க்ரீஸிங் ஆர்டர் இதில் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சிக்மா 1s கிரேட்டர் இந்த சிக்மா லெஸ் தேன் எனர்ஜி இப்போ ஓகேயா 1s சிக்மா ஸ்டார் 1s நெக்ஸ்ட் சிக்மா 2s நெக்ஸ்ட் சிக்மா ஸ்டார் 2s நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல நார்மலாக எழுதும் பொழுது சிக்மா 2pz தான் முன்னாடி எழுதுவோம் இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய எனர்ஜி லெவல் வந்து பை 2px ஈக்குவல் பை 2py ஓகேயா தென் சிக்மா 2pz தென் பை ஸ்டார் 2px ஈக்குவல் பை ஸ்டார் 2py
ஈக்குவல் எனர்ஜியில் இருக்குது. தென் சிக்மா ஸ்டார் 2PZ இதுதான் வந்து நமக்கு இந்த மூணு மாலிக்குள் இருக்கு. மாலிக்குள்ஸ் என்ன, போரான் மாலிக்குள்க்கும் கார்பன் மாலிக்குள் அண்ட் நைட்ரஜன் டையாட்டமிக் மாலிக்குள், இதுக்கு உள்ள என்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் மாலிகுலர் ஆர்பிட்டால்ஸ் வந்து இதில் தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகேயா? இப்போ நைட்ரஜனில் வந்து நம்பர் ஆஃப் ஆட்டத்தில் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் 7, இப்போ மாலிக்குளுக்கு 14 எலக்ட்ரான் நம்ம ஃபில் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, ஓகேயா? 13, 14, அவ்வளோதான். ஓகேயா? இதுதான் இதோடைய இந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். இதில் பாண்ட் ஆர்டர் பார்க்கலாம். பாண்ட் ஆர்டர் இஸ் ஈக்குவல் டு ஹாஃப் ஆஃப் த டிஸ்டன்ஸ், இந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் அண்ட் ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான்ஸ், பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான்ஸ். ஓகேயா? இப்போ ஹாஃப் போடுறீங்க. பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை வருது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 இருக்குது. ஓகேயா? ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் 1, 2, 3, 4, இப்போ 6 by 2, 3. ஓகேயா? பாண்ட் ஆர்டர் வந்து 3. இதே மாதிரி N2+க்கு பார்க்கலாம். N2+னா என்ன, நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து ஆல்ரெடி 14 எலக்ட்ரான்ஸ் நைட்ரஜன் மாலிக்குள்ள 1 எலக்ட்ரான் ரெடியூஸ் ஆகும், 13 எலக்ட்ரான் இருக்குது. அப்போ எந்த எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணுவோம், இந்த வேலன்ஸ் எலக்ட்ரான், இந்த 2σ2PZ-லேருந்து 1 எலக்ட்ரான் ரிமூவ் ஆகிருக்கும். அப்போ பாண்டிங் எலக்ட்ரான் பாண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்ட் ஆர்டர் இப்போ வந்து ஹாஃப் ஆஃப் பாண்டிங் எலக்ட்ரானில் தான் நம்ம வந்து 1 எலக்ட்ரான் ரெடியூஸ் ஆகிருக்கு. அப்போ 9 - ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான் வந்து நமக்கு சேம் நம்பர் 4. ஓகேயா? அப்போ நமக்கு 5 by 2 வருது, 2.5 ஆர்டர், அவ்வளோதான். ஓகேயா? இதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு க்வெஸ்சன்ஸ் கொடுக்குறேன். இதை செய்யுங்க. இதுக்குள்ள சொல்யூஷனை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். Okay, thank you.